வந்துட்டேன். எங்க காவி அங்கே இரு லவி. அப்படியே தூக்கிட்டு போய் விட்டுருப்பா. எங்கே போய் விட? அதான் அங்கிட்ட காட்டுக்குள்ள போய் விட்டுரு. காட்டுக்குள்ள விடுவா? இல்லப்பா கடிச்சிருந்தா அது. சாகாது. ஆமாம். ஓய் பா, இது என்னதுவா? ஸ்னேக் போ. சேகு ஓ பாம்பா? ஆமாடா, இன்னும் பெருசா இது ஒரு பாம்பு வகை தான். எவ்வளோ பாரு, எவ்வளோ அடி அடிச்சு ஃபாஸ்ட்டாக இருக்கு பாரு. கடிக்குமா? கடிக்குமா? கடிக்கும் கடிக்கும் கடிக்கும். போதுமா? ம்